ஹாய் வணக்கம், என்னோடய பேர் அருண். இது என்னோடய பொண்ணு தியா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் அமெரிக்காவில் ஃப்ளோரிடா ஸ்டேட்டில் தங்கியிருக்கோம். இது எங்களோட முதல் வீடியோ. இந்த வீடியோவோட நோக்கம் என்னென்னா, நம்மளோட மொழி கலாச்சாரம்லாம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிற மாதிரி, இயற்கை மரம் வளர்ப்பு அதோட பயன்பாடு அதெல்லாம் கூட அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணுன்னு நான் நினைக்கிறேன். அதோட முயற்சியாக தான் நான் இங்கே என்னோடய வீட்டு தோட்டத்தை அமைச்சிருக்கேன். வாங்க என்னோடய தோட்டத்தை பார்க்கலாம். இப்போ என்னோடய தோட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க என் பொண்ணுகிட்ட கேட்கலாம், அவளுக்கு இந்த தோட்டம் எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு. எனக்கு இந்த தோட்டம் ரொம்ப பிடிக்கும். இங்கே எப்பவுமே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணறதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே விதவிதமாக பட்டர்ஃப்ளைஸ் பேர்ட்ஸ்லாம் வரும். அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான், என் தம்பி, என் அப்பா, என் அம்மா சேர்ந்து உருவாக்கி வர தோட்டம்தான் இது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் என் பொண்ணு சொல்கிறத கேட்டிருப்பீங்க. இந்த 10 வருஷத்தில் எப்படி ஒரு சின்ன தோட்டமாக இருந்ததை ஒரு உணவு கடை மாற்றினேன்ற பயணத்தை தான் உங்களுக்கு வரப்போகிற வீடியோஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு எல்லோரும் எங்களோட வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இனி ஒரு அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.